எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து கொரோனா வந்தா இல்ல வரதுக்கு முன்னாடி சரிங்களா என்ன கஷாயம் குடிக்கணும் அப்படின்னு பார்க்க வரோம். இப்போ வந்து கொரோனானால எல்லாரும் அப்படி பயந்து போயிருக்கோம் இல்லையா? எங்க கேட்டாலும் இப்போ மறுபடியும் செகண்ட்ல கொரோனா வந்துருச்சு. உடம்பு எல்லாருக்கும் பிரச்சனையா இருக்கு. காய்ச்சல், தலைவலி, ஃபீவர் இந்த மாதிரி முதல்ல பயமே வந்து நிறைய நோய்க்கு வந்து காரணமா இருக்கு. இப்போ கொரோனா வந்தாலும் சரி வரதுக்கு முன்னாடியும் ப்ரிவென்ஷன் பண்றதுக்கான ஒரு கஷாயத்தை இப்போ பார்க்க போறோம். என்னெல்லாம் போடுறான் அப்படின்னு பாருங்க. கஷாயத்துல இதெல்லாம் வந்து நம்மளை சுத்தி கிடைக்கிற விஷயங்கள் தான். முடிஞ்ச அளவுக்கு மரத்தை வந்து மொட்டையாக்கிறாம பறிச்சுக்கங்க. அகைன் உங்களை சுத்தி இருக்கிற மரத்துல இருந்து கலெக்ட் பண்ணிக்கங்க. முதல்ல இது பாத்தீங்கன்னா அரச இலை, அதாவது கொழுந்து. அரச மரம் இருக்கு இல்லையா? மரங்கள், அரசன் பேரே அரசன் இருக்கு, மரங்களோட அரசன் அரச மரம். இப்போ வந்து அரச மரம் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ நமக்கு தேவையான பிராண சக்தியை வந்து கொடுக்குது சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம சளி, காய்ச்சல், இந்த மாதிரி நாட்பட்ட சளியா இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சலா இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் குணமாக்குறதுக்கு அரச இலை வந்து ரொம்பவே உதவுது. ஸோ அரச இலையில கொழுந்தா எடுத்திருக்கோம் நம்ம ஒண்ணு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆலமரம், ஆலமரத்தோட விழுது சரிங்களா? ஆலமரம் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து பஞ்சாயத்தெல்லாம் நடக்கிறது வந்து ஆலமரத்து கடையில் தான் வச்சு நடக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆலமரத்துல பிராணசக்தி ரொம்ப அதிகம். எப்போ பிராணசக்தி அந்த இடத்துல நிறைய இருக்கோ அப்போ வந்து நம்ம பஞ்சாயத்துல ஜட்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, அது வந்து ப்ராப்பரா இருக்குமா. அதனாலதான் ஆலமரத்துக்கு அடியில வச்சு பஞ்சாயத்தெல்லாம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆலமரத்துக்கு அடியில எந்த செடியும் வளராது. ஏன்னா களைகளை அண்ட விடாது. அதே மாதிரி ஆலமரம் வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத கிருமிகள் இருந்தா அதை அழிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அகைன் ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆலமரத்துல இந்த கொழுந்து மாதிரி இருக்கு பாத்தீங்களா? கொழுந்துன்னு சொல்ல முடியாது, இந்த வேரோட இந்த பகுதி இதை வந்து போட்டுக்க போறோம் சரியா? அடுத்து வேப்ப இலை. இதுவுமே வேப்ப இலையிலையும் வந்து வேப்ப மரத்துலயும் கொழுந்து தான் எடுத்திருக்கோம். வேப்பம் கொழுந்து கொஞ்சமாவே எடுத்துக்கங்க, நிறைய வேணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேப்பம் கொழுந்து உங்களுக்கு தெரியும் கிருமி நாசினி. கம்ப்ளீட்டா இருக்கிற வைரஸை வந்து கியூர் பண்றதுக்கு, கிளீன் பண்றதுக்கு நம்மள வேப்ப இலை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது சரியா? வெற்றிலை, வெற்றிலை வந்து சளி, நெஞ்சில தேங்குற சளி வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வெற்றிலை. அடுத்து வந்து மா இலை சரிங்களா? மாமரம் எதுக்காக வீட்டு வாசமா, இலை எதுக்காக வீட்டு வாசல கட்டுறோம்னா கிருமி அண்டாம இருக்கிறது, நோய் கிருமி வராம இருக்கிறதுக்கு. ஸோ இதுவும் நோய் கிருமியில இருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு. முடிஞ்சா மரத்தை வந்து வீட்டு வாசல்ல வளங்க, எந்த நோய் கிருமியும் வராது. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு பேர் ரணக்கல்லி. இப்போ வந்து கொரோனா வந்தாலே எல்லாருக்கும் உடம்புல வந்து வலி பயங்கரமா இருக்கு. இப்போ உடம்புல உள்ள வலி ரணத்தை வந்து கிள்ளி போடுறதா ரணக்கல்லி. ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரணக்கல்லி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கீழா நெல்லி சரியா? கீழா நெல்லி வந்து கபத்தை எங்க தேங்கி இருந்தாலும் சரி, வயிற்றுலையா இருக்கட்டும், மார்பிளையா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் இருக்கிற கபத்தை அப்படியே வெளியே கொண்டு வந்துடும். இவ்வளோலாம் போட்டுறக்கூடாதுப்பா, 2-3 துளி போட்டா போதும். இல்லைன்னா கஷாயம் ரொம்ப கசக்கும். கொஞ்சோண்டு போட்டா போதும். கீழா நெல்லி உங்களுக்கு தெரியறதுக்காக தான் பெரிய செடியா கொண்டு வந்திருக்கேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வல்லாரை. மூளை மாதிரி இருக்கா வல்லாரை? எல்லாருக்கும் வல்லாரை பத்தி தெரிஞ்சிருக்கும். இது எதுக்கு அப்படின்னா பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இப்போ கொரோனாங்கிற பயம் இருக்கு இல்லையா, அதை போக்குறதுக்கு சரியா? மூளையை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு, அது மாதிரி மூளை சூட குறைக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது வல்லாரை. அடுத்து தூதுவளை. தூதுவளையும் பாத்தீங்க அப்படின்னா சளியை வந்து வெளியேற்றுறதுக்கு, அகைன் மனசு அமைதியாகிறதுக்கும் தூதுவளை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். தூதுவளை. அடுத்து புதினா. இப்போ புதினா பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருமலா இருக்கு. இப்போ கொரோனால வந்து சிம்டம் வந்து இருமல் சொல்றாங்க இல்லையா? இருமல் போறதுக்கு சரியா? அது மாதிரி வாய் புண்ணு, வயிற்றுல புண்ணு வந்தா போறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் தூதுவளை, புதினா. அடுத்து வில்வம். வில்வம் பாத்தீங்கன்னா உடம்புல வந்து குளிர்ச்சி பண்றதுக்கு, ஃபீவர் இருந்தா கூட ஃபீவரை குறைக்கிறதுக்கு சரிங்களா? அப்புறம் உடம்பு நல்லா குளிர்ச்சி பண்றதுக்கு வில்வம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வில்வம் தலை. அடுத்து பாத்தீங்கன்னா பச்சளை, திருநீச்சு பச்சளை. திருநீச்சு பச்சளையும் பாத்தீங்க அப்படின்னா உடம்புல உள்ள சளியை நீக்கிறதுக்கு தான் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. தென் வந்து மின்ட். இது வந்து அப்படி நல்லா அப்படி ரெஃப்ரெஷிங்கா இருக்கும் இதை சாப்பிட்டா. இதையும் நம்ம போட்டுக்கிறோம். ரொம்ப லங்கு வந்து சளியெல்லாம் வெளியே போய் ஒரு மாதிரி என்ன சொல்றது, இன்ஹேலர் மாதிரி
இது வந்து நேச்சுரல் இன்ஹேலர், ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுவும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. அதுக்கு ஏத்தாப்புல இன்னும் கூட நம்ம குருஜி வந்து நம்ம கஷாயத்துக்கு திங்ஸ் சொல்லியிருக்காங்க, அதை மட்டும் யூஸ் பண்ணா போதுமானது. நம்ம இதுக்கு முன்னாடி சஞ்சீவனி கஷாயம்னு ஒன்று போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த ஹெர்பல்ஸ் எல்லாம் கிடைக்கல அப்படின்னாலும் வீட்டில் உள்ள ஹெர்பல்ஸ் வச்சு பண்றதுக்கான ஒரு கஷாயமும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. பட் இது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அது போக பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் எங்க மாடி தோட்டத்திலே இருக்குது. மரத்துல இலையெல்லாம் மரத்துல தான் பறிச்சோம், மற்றதெல்லாம் வீட்டில் உள்ளதுதான். இது வந்து லெமன் கிராஸ், சரிங்களா? எப்பவுமே லெமன், நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து சளி பிடிச்சிருக்கிறப்ப சாப்பிட்டா இம்யூன் வந்து ரொம்பவே பூஸ்டப் ஆகும். விட்டமின் சி எப்போ நிறைய எடுத்துக்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆயிரும், சளி வந்து குறைஞ்சிரும். நீங்க அப்படி ஒரு பயம் வேண்டாம். லெமனும் நெல்லிக்காயும் போடுறப்போ சீக்கிரமே உங்களுக்கு சளி வந்து அரெஸ்ட் ஆகும். துளசியும் நம்ம முதல்ல பார்த்தோம், துளசியும் ஆழம் விழுதும் வந்து பிராண சக்தியை இன்க்ரீஸ் பண்ணும். ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருக்கு, ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருக்குங்கிறதான் பிரச்சனையாவே இருக்கு. ஸோ அதை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு துளசி ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணுது, சரிங்களா? இது மஞ்சள் இலை, பெருசா இருக்கிறது. இது வந்து மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் இலை. மஞ்சள் இலை இல்லாதவங்க மஞ்சள் பொடி யூஸ் பண்ணுங்க. மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், அதாவது ஆர்கானிக் மஞ்சளா இருக்கணும். அதுவும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுங்கன்னா குர்குமின்னு ஒரு ஐட்டம் இருக்கு, அதாவது மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட் எங்கிட்ட இருக்கு, அது கூட நீங்க வாங்கி பயன்படுத்தலாம். குர்குமின் மஞ்சள்ல, பசு மஞ்சள்ல எடுத்த ஒரு எக்ஸ்ட்ராக்ட் லிக்விட், சரியா? அடுத்து சித்திரத்தையோட இலை. சித்திரத்தை இலை இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க வந்து கடையில கிடைக்கிற அந்த இது கிழங்கு கிடைக்கும், அதுல கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அது போக நம்ம போட போறது சின்ன வெங்காயம். இப்போ ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு ஆளுக்கு போடணும்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் சின்ன வெங்காயம் போடலாம். 2 பேர் அப்படின்னா 2 பீஸ் போட்டுக்கோங்க சின்ன வெங்காயம். பூண்டுமே அப்படிதான், பூண்டும் எடுத்துக்கணும். பூண்டும் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு பல்லு அந்த அளவு போடுங்க, அப்போ வந்து கரெக்டா இருக்கும். அப்புறம் பட்டை, சரிங்களா? பட்டை பாத்தீங்கன்னா உடம்புல வந்து கபத்தை விரட்டுறதுக்கு, உடம்புல உஷ்ணத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு பட்டை ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பயங்கரமா இன்ஃப்ளமேஷன் எங்க இருந்தாலும் குறைக்கிறதுக்கு பட்டை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும், பட்டை. அடுத்து வந்து மிளகு வந்து என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஆளுக்கு எத்தனை பேருக்கு போடுறீங்களோ அத்தனை பேர் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு ஆளுக்கு போட்டீங்கன்னா 7 மிளகு போடணும். அது மாதிரி எத்தனை பேரோ அத்தனை மிளகு போடுங்க. ஜீரகம் கொஞ்சமா எடுத்துக்கலாம், ஜீரகமும் போட்டுக்கோங்க. இது போக வந்து நம்ம என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியது வந்து நெல்லிக்காவும் லெமனும், சரிங்களா? அதுவும் ஆட் பண்ணி வாங்க கஷாயம் பண்ணலாம். இது வந்து லெமன் இலை, சரியா? எங்க வீட்டுல மாடி தோட்டத்துல லெமன் இருக்கு, லெமன் இலை போட்டுக்கிறோம். லெமன் இலை பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நம்மளோட இம்யூனை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு. லெமன் இலை மிக்ஸி ஜாரில் உங்களுக்கு தேவையான அளவு மிளகு, நம்ம எடுத்து வச்ச வெங்காயமும் பூண்டும், அதுக்கப்புறம் சீரகம், சரியா? இதோடு சேர்த்து பட்டை. இதை வந்து என்ன பண்ணிருங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு சுத்து சுத்திருங்க. போதும், இந்த அளவு கூட்டிக்கிட்டா போதும். இப்போ வந்து நம்ம வந்து லெமன் எடுத்திருக்கோம். லெமனை வந்து என்ன பண்ண போறோம்னா இதுல போடணும். ஆனா சாறு வந்து எப்பவுமே அடுப்புல ஊத்துனா அதோட சிட்ரஸ் வந்து போயிடும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா பாருங்க, லெமன் நல்லா பிழிஞ்சிட்டு, இது ஆரஞ்சு மாதிரி இருக்கா, இது வந்து பெரிய சைஸ் லெமன். நல்லா அந்த சாறை வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கிறோம். சாறு நல்லா பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த லெமனை என்ன பண்ணிடணும், அப்படியே வந்து வெட்டி கஷாயத்தோட போட்டுடலாம். இந்த லெமன் தோடும் சேர்ந்து வேகணும் கஷாயத்துல.
இப்போ மஞ்சள் இலையும் போட்டிருக்கோம், நம்ம குர்குமின் ஆட் பண்ணிக்கிறோம் ஒரு 3 டிராப். இப்போ எல்லா ஹெர்பல்ஸும் போட்டாச்சு. இது வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வடிகட்டி நமக்கு தேவைன்னா நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஆனா ஆட் பண்ணாம குடிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதை வடிகட்டினதுக்கு அப்புறம் நம்ம வந்து பிழிஞ்சு வச்சிருக்க லெமனை ஆட் பண்ணணும். சரியா? முதல்ல வந்து இது கொதிக்கட்டும். நல்லா பாருங்க, கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. எல்லா இலையும் நல்லா ஃபுல்லா அதோட எனர்ஜி எல்லாம் உள்ள கொடுத்துருச்சு. எல்லாம் டவுன்ல போயிடுச்சு இல்லையா? இந்த அளவுக்கு ஆனா போதும். இப்போ இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு அதோட லெமன் ஆட் பண்ணிக்கலாம். சரியா? லெமன் சாறையும் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ கஷாயம் வந்து வடிகட்டியாச்சு. பாருங்க, கஷாயம் வந்து yellowish கலர்ல இருக்கு இல்லையா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து குர்குமின் ஆட் பண்ணிருக்கோம்ல, மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட். அதனாலதான். டம்ளர்ல ஊத்தி காட்டுறேன். பாருங்க, கொரோனா கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்ல எஃபெக்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த விதமான இனிப்பும் சேர்க்கக்கூடாது. சரியா? இல்ல எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இப்படி குடிக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நாட்டு சக்கரை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, இல்ல ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஆனா பெஸ்ட் ரிசல்ட் என்னன்னா, கட்டாயம் எதுவும் ஆட் பண்ணாம அப்படி குடிக்கிறது தான் பெஸ்ட் ரிசல்ட் ஒண்ணு. அது மாதிரி கொரோனா வந்தவங்க ஒரு நாளைக்கு 3 வேளை குடிங்க, காலையில மதியம் நைட்டு. கொரோனா இல்லாதவங்க ஒரு வேளை மட்டும் குடிங்க. சரியா? வராம தடுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாம கொரோனாவே வந்திருந்தா கூட 5 days மேல கஷாயம் குடிக்கக்கூடாது, எந்த கஷாயமா இருந்தாலும் சரி. சரியா? ரெகுலரா எந்த விதமான மெடிசனும் எடுத்துக்க கூடாது. ஸோ இந்த கஷாயமா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன கஷாயம் குடிச்சாலும் பரவாயில்ல, 5 நாள் தான் எடுத்துக்கணும், அது மேல எடுத்துக்க கூடாது. கொரோனா வந்தவங்களும் 3 வேளை 5 நாள், கொரோனா வராதவங்க 3 நாளைக்கு 1 வேளை எடுத்துக்கிட்டா போதும். ஓகே, தேங்க்யூ.